வணக்கம் என் குருநாத சிவவாக்கிரன் ஆசியுடன் இந்த பதிவு நான் வெளியிடுறேன். இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, ஏசி போடும்போது ஃபேன் போடலாமா, அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏசி போடும்போது ஃபேன் போடுறதால என்ன ஏற்படும்னா ட்ரெயின் ப்ராப்ளம் வரும். அதாவது ஒரு ஏசி என்ன ஒர்க் பண்ணுன்னா, ரூமில் இருக்கிற ஹீட் எல்லாத்தையும் காற்றாக மாற்றி காற்றை நீராக மாற்றி வெளியே தள்ளும். இப்போது நீங்கள் ஏசி போடும்போது ஃபேனும் போடும்போது என்ன பண்ணுன்னா, அந்த ஹீட்டு அவ்வளோ சீக்கிரம் காற்றாக மாறாது. அந்த ஹீட்டு அங்கேயே சுற்றி ஏசி கூலிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதால் ஏசி என்ன பண்ணும், ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். ரொம்ப டைம் எடுக்கும். 1 hour ஓடிச்சினாலே ஏசி கட் ஆகும், கம்ப்ரஸர் கட் ஆகும். அப்புறம் கட் ஆகும்போது உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியாகும். இந்த மாதிரி ஃபேன் போடுறதால கம்ப்ரஸர் கட் ஆகாது. அந்த இடத்துல கூலிங் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற டஸ்ட்டு இல்லை ஃபேனில் லீஃபில் இருக்கும். அந்த டஸ்ட்டு எல்லாமே எங்கே போகும்னா, நம்மளுடைய ஏசி அதை திறந்து மூடுற இடத்துல இந்த தூசிலாம் போயிட்டு அந்த ட்ரெயின் பைப்புன்னு சொல்லக்கூடிய தண்ணி வர இடத்துல போயிட்டு எல்லாம் பிளாக் ஆகிடும். பிளாக் ஆகும்போது என்ன ஆகும்னா, நாளடையில் பண்ணும்போது தண்ணி வெளியே போகாமல் ஊமுள்ளியே நம்மளுக்கு ஏசி தண்ணி சொட்ட ஆரம்பிக்கும். இந்த கம்ப்ளைண்ட்லாம் ஏசிலேருந்து ஃபேன்லேருந்து இருக்கிற அந்த டஸ்ட்டு போயிட்டு அங்கே ஃபங்கஸ் ஆகிறதால தான் ஏற்படும். அதால் நீங்கள் என்னால் என்ன பண்ண முடியாது, ஏசி போடும்போது ஃபேன் போட்டு தான் ஆகுவேன், ஏன்னா எனக்கு அந்த சவுண்டு எஃபெக்ட் இருந்தால் தான் என்னால் தூங்க முடியும் அப்படின்னா, அதற்கு என்ன செய்யணும்னா, முதல்ல வாரம் ரூமை நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். எந்த விதமான டஸ்ட்டும் இல்லாமல் வாரத்தில் க்ளீன் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இது செய்யலாம். அதே மாதிரி ஃபேனில் இருக்கிற லீஃபில் அந்த டஸ்ட்டு படிஞ்சிக்கிறது எல்லாத்தையும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சுத்தம் பண்ணினாலும், அதே மாதிரி ஏசி போடுறதுக்கு முன்னாடி ஏசி ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ரூம் ஜன்னல்லாம் இருந்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுணும். பெரும்பாலும் சொல்லுவாங்க, எல்லா ரூமுடைய ஜன்னல்லாம் பக்காவாக மூடின பிறகு தான் உங்களுக்கு ஏசி கூலிங் ஆகும். அது கரெக்டு தான். ஆனால் இருந்தாலும் ஏசி ரன் பண்ணும் போது என்ன பண்ணணும், நீங்கள் எல்லா ரூமையும் திறந்து விட்டணும். அப்போது வெளியில் இருக்கிற அட்மாஸ்பியர் காற்று ஃப்ரெஷ் ஏர் உள்ளே வரும். ஏற்கனவே உங்கள் ரூமில் ஃப்ரெஷ் ஏர் இருக்காது. அந்த ஏரை எடுக்கிறது தான் ஏசி போடுறோம். அப்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இங்கே இருக்கிற ஏசி ஓடும் போதே ஓடிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, இங்கே இருக்கிற ஏரெல்லாம் வெளியே போயிட்டு ஃப்ரெஷ் ஏர் உள்ளே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜன்னல்லாம் சாத்திட்ட பிறகு பக்காவாக இருக்கும். உங்களுக்கு ட்ரெயின் கம்ப்ளைண்ட் வராது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நீங்கள் பெரும்பாலும் வீட்டுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ட்ரெயின் பைப்பு தண்ணியிலேருந்து வர்ற அந்த வேஸ்ட் வாட்டரை நேராக ஒரு பாட்டிலில் விட்டுருவாங்க. அதாவது நம்ம 20 லிட்டர் கேன் தண்ணி பிடிக்கிற கேனில் வெளியில் விட்டுருவாங்க. அப்போது வெளியில் விட்டு ஒரு 2 நாள் 3 நாள் சென்று பிறகு அந்த தண்ணியை கீழே ஊற்றி விடுவாங்க. அதனால் என்ன கம்ப்ளைண்ட் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி நிற்கிறதால அங்கேருந்து ஒரு ஏர் ஃபார்ம் ஆகும். அந்த ஏர் எதன் வழியாக வரும்னா, அந்த ட்ரெயின் பைப் வழியாக நேராக உள்ளே அந்த ட்ரெயின் வழியாக அப்புறம் நேராக காயிலுக்கு ஏறும். அப்போது ஏற்கனவே காயில் கேஸ் இருக்குது. கேஸ் நம்ம ஏசிக்கு கொடுக்குற கேஸு லிக்விடாகவும் இருக்கும், வேப்பராகவும் மாறும். அதாவது கம்ப்ரஸர் ரன் ஆகும்போது அந்த ஒரு சர்க்குலேஷனால் லிக்விட் அண்டு வேப்பராக மாறும் போது, நீங்கள் இங்கேருந்து ஒரு வேப்பர் நம்ம உள்ளே போயிட்டு அந்த ஏசியோட இண்டோர் காயில் வீணாக்கிடும். அதனால தான் அடிக்கடி இண்டோர் காயில் லீக் வர்றதுக்கு காரணமே. அப்போது அதே மாதிரி அந்த ட்ரெயின் பைப் ஒரு சாக்காடை ஓரத்தை விட்ருவாங்க. சாக்காடையிலேருந்து வர அந்த வேப்பர், அதாவது சாக்காடையில் ஒரு கேஸும் ஃபார்ம் ஆகி நேராக உள்ளே போயிட்டு அந்த இண்டோர் காயில் வீணாக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் என்ன பண்ணோம், அந்த பைப்பு பார்த்தீங்கன்னா, இது அந்த ட்ரெயின் வர பைப்பு இந்த மாதிரி 2 பெண்டு, அதாவது பெண்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா, இந்த இடத்துல அந்த ஏசியோட வாட்டரே லிக்விடாக இருக்கும் போது இங்கேருந்து வர காற்று இதை தாண்டி உள்ளே போகாது. அப்படியும் பண்ணாலும் உங்களுடைய இண்டோர் காயில் நீங்கள் காப்பாற்றலாம். இதெல்லாம் ஒரு டெக்னீஷியன் செய்ய வருதில்லை, நீங்களே ஏசி வச்சுருக்கவங்களே இதெல்லாம் பராமரிக்கணும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது 7 நாளைக்கு ஒரு தடவை இண்டோரை கைடி பார்த்தீங்கன்னா 2 மெஷ் இருக்கும், வலை இருக்கும். அந்த வலையை எடுத்து நீங்களே கழுவி போடணும். அப்போ அந்த வலையை கழுவி போடுறதால என்ன பண்ணணும், அதுலேருந்து ஃபங்கஸ் உள்ளே போயிட்டு காயிலுக்கு ஏறாது. இப்போ இதெல்லாம் நீங்கள் சேஃப்டி பண்ணால் தான் இண்டோர் காயில் நீங்கள் சேஃப்டியாக வச்சுருக்க முடியும். நான் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணுறவங்க நிறைய பேர் வீட்டில் 10 வருஷம் 12 வருஷம் ஏசி பக்கா நல்லாவே இருக்கும். அதாவது ஏசினாலே வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அதாவது ஏசியை ஃபுல்லாகவே பம்ப் டவுன் பண்ணி எட்டு இறக்கி ஃபுல் சர்வீஸ் எடுத்து மாட்டணும். அதாவது 3 மாதத்துக்கு ஒரு சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. 3 மாதத்துக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுறதை நீங்களே பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்கிற வழிமுறைகள்லாம் பார்த்து நீங்களே பண்ணலாம். இப்போ ஏசி எப்படி ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கினாலே உங்களுடைய எக்கனாமிக் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி இயர்ஸ் ஒன்று என்ன செய்யணும், ஒரு ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்டு பம்ப் டவுன் பண்ணி ஃபுல் ஏசியை இண்டோர் அவுட்டோர் 2மே சர்வீஸ் பண்ணணும். அதே மாதிரி அந்த போகிற பைப்பு, கேஸ் பைப்பு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கணும். வருஷத்துக்கு நம்ம இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதில்ல, வருஷத்துக்கு ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணி ஏசியை பராமரிக்கணும். அப்படி பராமரிச்சிங்கன்னா தான் ஏசியோட லைஃப் லாங் லைஃபாக இருக்கும், ப்ராப்ளமே வராது. இண்டோரில் அவுட்டோரில் எந்த விதமான லீக்கும் இருக்காது, பக்காவாக இருக்கும்.
ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஏசி வாங்கி 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஏசியை கைட்டவே இல்லை, என் ஏசி பக்காவாக ஓடுது. அப்படி இல்லை, அந்த ஏசியில் நிறைய பிரச்சனை இருக்கும். அது 4 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏசி ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போயிடும், புது ஏசி வாங்குற மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு பக்காவான ஒரு சொல்யூஷன் பண்ணும்போது அந்த ஏசியை நீங்கள் காப்பாற்றலாம். 20 வருஷம் வரைக்கும் ஏசி லாங் லைஃபாக இருக்கும், பிரச்சனையே வராது. நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கிறேன். இதே மாதிரி ஃபாலோவிங் பண்ணுறவங்க வீட்டில் ஏசி அந்தளவுக்கு போனதே இல்லை, நல்லாவே இருக்குது. சரி, மேலும் தகவல்களை அடுத்த பதிவில் நம்ம ஃப்ரிட்ஜ் அசம்பிள்கிட்ட பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.